ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம்ஸ் டு டிகே கிச்சன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கீரை போண்டா எப்படி செய்துனாங்க பார்க்க போறோம். இது வந்து எந்த கீரையில வேணாலும் செய்யலாம், அது நம்மளுடைய இஷ்டம் தான். கீரை வந்து பொதுவா யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க, அதுலயும் முக்கியமா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி போண்டா செஞ்சு கொடுத்துட்டா கண்டிப்பா சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாம இது வந்து ஒரு 15 to 20 மினிட்ஸ்க்குள்ள இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட 150 கிராம் இருக்குங்க. இந்த கடலை மாவு கூடயே வந்து ஒரு 2-3 ஸ்பூன், அதாவது இந்த கப்ல 1/4 கப்பு அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். நார்மலான வீட்டில் பச்சரிசி மாவு வச்சிருப்பேன் இல்லைங்களா, அதுதான். 1 ஸ்பூன் வந்து சோம்பு, அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், 1/2 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள். நான் தனி மிளகாய்த்தூள் சேர்த்திருக்கேன், நீங்க வந்து வீட்டில் யூஸ் பண்ற மிளகாய்த்தூள் கூட சேர்க்கலாம். அப்புறம் ஒரு சிட்டிகை வந்து சோடா மாவு, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ற சோடா மாவு தான். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை பொடிப்பொடியா நறுக்கி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாவும் பொடிப்பொடியா நறுக்கி போட்டுக்கோங்க. ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீட்டு வாக்குல அரிஞ்சு போட்டிருக்கேன். ஒரு 4 பல்லு பூண்டு, அப்புறமா ஒரு துண்டு இஞ்சி பொடிப்பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃபிளேவருக்காக சும்மா ஒரு 4-5 இலை வந்து புதினா சேர்த்துக்கலாம். நான் எந்த கப்பால வந்து கடலை மாவு எடுத்துக்கணும் அந்த கப்பால 1.5 கப் அளவுக்கு வந்து நான் கீரை எடுத்திருக்கேன். இப்ப கீரை போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் ஊத்தாம இதை லைட்டா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இந்த டைம்ல வந்து நம்ம எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெயை வந்து காயறதுக்குள்ள இதை பிசைஞ்சு முடிச்சிடலாம். இது ஒன்றும் பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை, ஒரு சின்ன ப்ராசஸ் தான். அதனால இப்ப பாருங்க, இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்ப வந்து நம்ம எண்ணெய் வந்து காஞ்சிட்டு இருக்கு இல்லைங்களா, அது வெது வெதுப்பான சூட்ல இருக்கும்போது ஒரு 1/2 கரண்டி அளவு, நம்ம நார்மலா சாம்பார் ஊத்துவோம் இல்லைங்களா, அந்த கரண்டியால 1/2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்து ஊத்தி இதை நல்லா நம்ம கலந்து விட்டுறலாங்க. ஃபர்ஸ்ட் லைட்டா சூடா இருக்கும், அதனால நம்ம கை வைக்க வேண்டாம். ஸ்பூனால லைட்டா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கலாம். எண்ணெய் ஊத்திட்டு நல்லா அதுக்கப்புறம் பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இந்த தண்ணி சேர்த்து பிசைறது வந்து ரொம்ப வந்து நம்ம கம்மியான தண்ணி சேர்த்துட்டாலுமே ஒரு மாதிரி ரொம்ப ஹார்டா இருக்கும் போண்டா. சில பேர் வந்து நம்ம கடையில இருக்கிற மாதிரியே வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு 2-3 ஸ்பூன் வந்து மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு வந்து நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. உருண்டை பிடிச்சி போடுற அளவுக்கு இருக்கணும். நம்ம கையில இருந்து கொஞ்சம் லைட்டா நழுவி விடுற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தாதான் சாஃப்டா இருக்கும். அதுக்கப்புறம் கை வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து இதை உருண்டு பிடிச்சி எண்ணெயில போட போறோம். ஏன்னா வந்து தண்ணி தொட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம பண்ணாதான் கையில ஒட்டாம இருக்கும். இது ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணியில வந்து கை தொட்டுட்டு இந்த மாதிரி உருண்டு பிடிச்சி போட்டுடலாம். இந்த கீரை போண்டா வந்து நம்ம முருங்கைக்கீரையில தான் செய்யணுமா அப்படிலாம் கேட்டா அப்படிலாம் கிடையாது. நம்ம எந்த கீரையை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சிறுகீரை, அரைக்கீரை, அதுக்கப்புறம் பாலக்கீரை, இந்த மாதிரி எந்த கீரை வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கோ அந்த கீரையை வச்சு கூட செய்யலாம். எனக்கு வந்து முருங்கைக்கீரை வந்து அவைலபிளா இருந்ததுனால நான் முருங்கைக்கீரையில செய்யறேங்க. அதுவும் இல்லாம இது வந்து கீரையில செய்யறதால நல்ல ஆரோக்கியமா இருக்கும். அதனால இதை அடிக்கடி செய்யலாம். நம்ம மழை சீசன்லாம் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். இப்ப பாருங்க, பபுள்ஸ்லாம் நல்லாவே குறைஞ்சிடுச்சு. இப்ப வந்து நம்ம போண்டாவுடைய கலருமே லைட்டா சேஞ்ச் ஆயிருக்குங்க. இந்த டைம்ல வந்து அடுப்பை வந்து முக்கியமா லோ ஃபிளேம்ல வச்சுதான் நம்ம இதை வந்து வேக வைக்கணும், இல்லைன்னா உள்ள வேகாது, வெளியே மட்டும் வெந்துடுங்க. இப்ப நம்ம எடுத்துடலாங்க. இதை அவ்வளோதாங்க, ஒரு 10 நிமிஷத்துல நம்ம வீட்லயே இதை செஞ்சிடலாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.